Hi friends, welcome to Lakshmi Tamil. நம்ம இன்னைக்கு வீடியோவில் செம்பருத்தி இலை அதோட பூ அதை வச்சு தான் ஒரு சூப்பரான ஒரு ஹேர் பேக் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த ஹேர் பேக் எப்படி ரெடி பண்ணலான்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா முடி கொட்டுற ப்ராப்ளம் தான். ஸோ முடி கொட்டுதுன்னா அதுக்கு நிறைய விஷயங்கள் காரணங்கள் இருக்குது. ஸோ நம்ம சரியாக தூங்க மாட்டோம், சரியாக சாப்பிட்ருக்க மாட்டோம். அதுக்கப்புறம் முடியை ஒழுங்காக பராமரிக்கணும், டென்ஷன் ஆகக்கூடாது. இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது முடி கொட்டுறதுக்கு. சில பேருக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்கலாம். ஸோ அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம எல்லாமே கரெக்டான நேரத்தில் கரெக்டான விஷயத்தை ஃபாலோ பண்ணாலே இந்த பிரச்சனை எல்லாமே சரியாயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ ஹேர் பேக்குக்கு என்னென்ன இன்க்ரீடியண்ட் எடுத்து வச்சுருக்கேன்னு உங்ககிட்ட சொல்கிறேன். நான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கக்கூடிய இன்க்ரீடியண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலை எடுத்திருக்கேன். செம்பருத்தி இலையில் பார்த்தீங்கன்னா முடி நல்லா கருப்பாக வளர்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இது செம்பருத்தி இலையும் சரி பூவும் சரி நம்ம முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இது இந்த ஒரு பேக்கே நம்ம வாரம் வாரம் நம்ம ட்ரை பண்ணிட்டு இருந்தாலே போதும், முடி கொட்டுற ப்ராப்ளம் எல்லாமே சரியாயிடும். இது முடி நல்லா அடர்த்தியாக நல்லா ஷைனிங்காக இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. செம்பருத்தி பூ பார்த்திங்கன்னா முடி நல்லா அடர்த்தியாக ஸ்ட்ராங்காக நீளமாக வளர்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அதுக்கப்புறம் நம்ம ரூட்டை ஸ்ட்ரென்த் பண்ண ஹெல்ப் பண்ணுது. ஸ்கேல்ப்பை நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. முடிக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது செம்பருத்தி பூ. எனக்கு செம்பருத்தி பூ கிடைக்கல, செம்பருத்தி பவுடர் தான் கிடச்சிருக்கு. உங்கள்கிட்ட செம்பருத்தி பூ இருந்தாலும் அதை ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நான் தயிர் எடுத்திருக்கேன், ஒரு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். தயிர் நம்ம முடிக்கு நல்ல ஒரு மாய்ஸ்சரைசராக இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. முடியை நல்லா சாஃப்டாக சில்கியாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. பொடுகு பிரச்சனை இருக்கிறவங்க இந்த தயிரை யூஸ் பண்ணலாம், பொடுகு பிரச்சனை சரியாயிடும். நெக்ஸ்ட்டு நான் ஒரு பனானா எடுத்திருக்கேன். இது ஏன் எடுத்திருக்கேன் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஹேர் பேக்லாம் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு கண்டிஷ்னர் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த கண்டிஷ்னர் யூஸ் பண்ண வேண்டாம். நம்ம கண்டிஷ்னருக்கு பதிலாக இந்த பனானா இதில் சேர்த்தாலே போதும். நம்ம முடிக்கு நல்ல ஒரு கண்டிஷ்னராக இந்த பனானா இருக்குது. அதனால் நான் இந்த பனானா எடுத்திருக்கேன். பனானாவும் பார்த்திங்கன்னா முடிக்கு நல்லா சாஃப்டாக சில்கியாக இருக்கிறதுக்கு இந்த பனானா ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அடுத்தது நான் எடுத்துக்கக்கூடிய இன்க்ரீடியண்ட் பார்த்திங்கன்னா நெல்லிக்காய். நெல்லிக்காயில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இதை நம்ம ரெகுலராக சாப்பிட்டுட்டு வந்தாலுமே சரி, இல்லை ஒரு ஹேர் பேக்காக நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாலுமே சரி, முடிக்கு அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இந்த நெல்லிக்காயில் இருக்குது. நம்ம சாப்பிட்றப்போ நம்ம உடம்புக்கும் சரி முடிக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ஹேர் பேக்காக யூஸ் பண்ணுறப்போ முடியை நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த நெல்லிக்காய் யூஸ் பண்ணுறதால நெல்லிக்காய் உடல் சூட்டை தணிக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நெக்ஸ்ட்டு முடி நல்லா கருன்னு அடர்த்தியாக வளர்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. க்ரே ஹேர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த நெல்லிக்காய் யூஸ் பண்ணுறதால க்ரே ஹேர் பிரச்சனையும் சரியாயிடும். நம்ம ரூட்டை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ண ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது இந்த நெல்லிக்காய். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது நம்ம இந்த இன்க்ரீடியண்ட் எல்லாம் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். செம்பருத்தி பூ, இப்போது இது எல்லாத்தையுமே மிக்ஸி ஜாரில் போட்டுட்டேன். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தேன். பாருங்கள், இப்போ நான் இதை அரைச்சிட்டு வந்துட்டேன். இது யாரெல்லாம் ரொம்ப யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஆனால் ரொம்ப ஹேர் லாஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறீங்க பாருங்களேன், அவங்க எல்லாருமே இந்த ஹேர் பேக்கை வாரத்தில் 2 வாட்டி ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இது தயிர்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப கூலிங்காக இருக்கும். கூலிங் ஒத்துக்காதவங்க ஒரு 5 நிமிஷம் போல் ஊற வச்சுட்டு நல்லா ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. நம்ம இதுக்குன்னு தனியாக கண்டிஷ்னர்லாம் யூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா இதுலேயே நம்ம வாழைப்பழம் சேர்த்துருக்கோம். இதுவே முடிக்கு நல்ல ஒரு கண்டிஷ்னராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பை பாய் ஃப்ரெண்ட்ஸ்.